हलो फ्रेंड्स नाम वो इधर मोबाइल सर्वी कोचिंग पड़ी मोबाइल सर्वी कोचिंग और रे क्ला पातम अदपोक और सर्वीस पातम नम्बर फ्रेंड मोबाइल पड़ोन चलिए इतवर नम्बर क्लास इन पातना फर्स्ट और इंट्रो को मोबाइल सर्वी पड़पो पी अत मोबाइल सर्वीस इन टूल वो पी प्रापर और वीडियो पातर ओके इनकी नम्बर इन पाकपो मोबाइल सर्वीस पांग मोबाइल सर्वीस नम्बर पड़न फर्स्ट मोबाइल प्रापर प्रो मोबाइल ओपन पड़ेना डेमेज मोबाइल वो प्रापर एपड़ी नम्बर ओपन पड़नों अभी पी इनकी क्लास पाकपो अगर वो कंपा उ मोबाइल वो इंट्रस्टवेंगे वो यद पढ़य मोबाइल वीटल अभी उंग फ्रेंड्स कहें अभी प्रच्न कैलांगड़ी पोनी वह अंबदा को यदा पढ़य मोबाइल वा यूसल मोबाइल नहींकूँ वाइंटे नहीं पढ़कल पढ़ इंट्रस्ट्रवे इंट्रस्ट कोई वाइंटे नहीं अलग प्रिची ओपन पड़ी पढ़ा पढ़ा इंट्रस्ट ट्रे पड़ी पांग फ्रेंड ओके फर्स्ट और मोबाइल ओपन पड़ोना वे आलरे टूलस मोबाइल मोबाइल टूल वो अब और स्क्रूड्राइवर कंपा वो ओवर स्क्रू रे अधिकपक्ष रेदा अधिकम यूस प्लस इन स्टार प्लस अधिक यूस ओके अत मोबाइल वो ओपन पड़े और टूल वो टूल इमेज पातक इमेज काट पातक ओके वे ओपन पड़े रे मोस्टली रेमेमें अदमारी इलाटस्ट मॉडल इनफीलडा बेटी को ओपन पड़े हीट पड़ी ओपन पड़नों अद्क वो फ्लोयर आलरे ना कामचर फ्लोयर ना मरबू पड़े पाक फ्लोयर वो फ्लोयर मूलमाइट हीट पड़ी नम्बर ओपन पड़नों ओके फ्रेंड्स वांग नम इस्टे और बटन मोबाइल नार्मल बटन मोबाइल वो एपड़ी ओपन पड़पोद पाकपो ओके उंगुक्कु वंदु फर्स्ट इदु पिन्नाडि उल्ल डोर ओपन पण्णिट्टु अदोड बैटरी रिमूव पण्ण तेरियुम सो अदनाल नान वंदु रिमूव पण्णिट्टेन पारुंग इप्पा इद वंदु नम्म एप्पडि ओपन पण्ण पोरोम अद नम्म पार्क्क पोरोम तेलिवा पारुंग फर्स्ट स्क्रू इरुक्कु पारुंग ओव्वोरु मोबाइलुक्कुम ओव्वोरु मादिरि स्क्रू पोट्टिरुपांग इदुल वंदु इंद मॉडलुक्कु वंदु वेरुम मूणे मूणु स्क्रू दा इरुक्कुम सो अंद मूणु स्क्रूवै नम्म रिमूव पण्ण पोरोम अंद मूणु स्क्रू इंद मेल दा इरुक्कुम इदुक्कु एन्न स्क्रू ड्रैवरना प्लस स्क्रू ड्राइवर सो पांग प्लस स्क्रू ड्राइवर मोची ओपन पड़ो स्क्रू अपना ओपन पड़क स्क्रू तनिया सेफ्टी एड़ वो मैग्नेट चिना मैग्नेट अट्टी वचिकें स्क्रू कंपा मिस्सा नहीं सेफ्टी वो मिस्सा सो मुड़ अल्व केरफुल वचिकेंगे ओके स्क्रू वो रिमूव पड़िया नेक्स्ट पड़नों ना आलरे चलें इत ओपन पड़े और टूल पड़े मरबू काटे मारें टूल अूल ना ट्यूसर वे यूस पड़े ट्यूसर यूस पड़े पुलसा ट्रे पड़ा ट्यूसर यूस पड़ा बोर्ड कोई डेमेज पड़ो नमुके एक्सपीरियन नम ट्यूसर वे यूस पड़ो पारेंगे वो मोबाइल को वो टाइप लॉक कुत्पा सो नहीं पात योजि नम्बर योजना इतना लॉक टाइप अब योजिबा उ नालंज मोबाइल कल्टि पलटीन आटोमेटिका वो फील पड़ेमे पढ़य मोबाइल ये प्रिची प्रिची पढ़ेंगे पल पलवा वो परे कष्टमे किंपलदा इतना टाइपना उम्मेल लाक पटर नार्मल लाक पटर इप्ली नगते वे नम्बर इतना मोस्टली वंर अब रोम कष्ट अूल कमचा अूले वे ओपन पड़ी के पांग लॉक साउंड केकुदा लॉक ओपन आगुदु ओके फ्रेंड्स
வெறும் லாக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை, உள்ள லாக்கு தான் இருக்கும். ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒவ்வொரு மாதிரி லாக்கு இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பழக பழக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு 10 மொபைல் நீங்கள் கழட்டி பழங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும், பெரிய விஷயமே இல்லை. ஓகே, இது ரூம் பண்ணியாச்சு பாருங்கள். உள்ளே வந்து இப்படி தான் இருக்கும். உள்ளே வந்து இதை வந்து டிஸ்பிளே நான் அடுத்த கிளாஸில் வந்து உள்ளே என்னென்ன இருக்குங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம எப்படி பிரிக்கிறோங்கிறத மட்டும் பார்ப்போம். இதாகும் ஒவ்வொரு மொபைலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை வந்து பின்னாடி இருந்து தள்ளினாலே வந்துடும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் இதுதான் போர்டு, மதர் போர்டுன்னு சொல்லுவாங்க இதுதான். ஸோ இதுள்ளே பார்த்தீங்கன்னா 2-3 காம்போனன்ட் இருக்கும். அது என்னங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் வந்து நம்ம ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக அவ்வளோதான், எப்படி ஓப்பன் பண்ணோன்னா அப்படியே க்ளோஸ் பண்ண மாதிரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மொபைலை எப்படி ஓப்பன் பண்ணி பிரிக்கிறதுங்கிறத இப்போ ஒரு பட்டன் மொபைலை பார்த்தோம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு டச் மொபைலை பார்க்க போகிறோம். பாருங்க, இது பழைய மாடலு சாம்சங்கு Note 4 நினைக்கிறேன். பாருங்க, இந்த மொபைலை இப்போ எப்படி ஓப்பன் பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி சேம் மெத்தேடு, ஸ்க்ரூ ஆஃப்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட், ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மாடலு லாக் நீங்கள் தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிரிச்சிடக்கூடாது, லாக் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சுற்றி இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்கணும் நீங்கள் எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு. இது வந்து இந்த சைடில் இருக்கு பாருங்கள், கேப் தெரியும் பாருங்கள், இந்த கேப்பு தான். இந்த கேப்பை லைட்டாக இப்படி தூக்குனாலே ஓடி வந்துடுவாங்க. வெரி சிம்பிள், அவ்வளோதான். இப்படி ஒவ்வொரு மாடலுக்கு அடுத்து இது வந்து ரிங்கர் இருக்கும். இந்த இடத்துல ரிங்கர் செட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து வரலைன்னா என்ன பண்ணணும், எப்படி முடிஞ்சு. அடுத்து போர்டை ரிமூவ் பண்ண போகிறோம். போர்டை எப்படி ரிமூவ் பண்ண பாருங்கள், இந்த ஸ்ட்ரிப்புலாம் இருக்கும். டச் மொபைலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது பார்க்கணும், இந்த ஸ்ட்ரிப்பு கட் ஆயிடுச்சுன்னா எதாவது ஸ்ட்ரிப்பு பாருங்கள், இந்த மாதிரி எத்தனை இடத்துல ஸ்ட்ரிப் இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்ட்ரிப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்ட்ரிப்பு கட் ஆயிடுச்சுன்னா இது எதுக்கான ஸ்ட்ரிப்போ அந்த ஃபங்க்ஷனே போயிடும். ஸோ எதுவுமே பண்ண முடியாது. அடுத்து மொபைலை தூக்கி போகிற நிலமும் வந்துடும். இதெல்லாம் டிஸ்பிளேயோட ஸ்ட்ரிப்பு, அப்புறம் டிஸ்பிளே வேறு எதாவது மாற்றுற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த ஸ்ட்ரிப்பை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேங்க. உள்ளே ஒரு சில மொபைலில் வந்து மோஸ்ட்லி உள்ளே ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க போர்டையும். போர்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். இங்கே கொடுத்துருக்கா பாருங்கள், ஓகே இப்போ போர்டை ரிமூவ் பண்ணியாச்சா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இப்போ எப்படி இவ்வளோதான், காம்பவுண்டை பற்றி நாளைக்கு பார்ப்போம். ஓகே ஓகே, இப்போ ஒரு டச் மொபைல் பிரிக்கிறத பார்த்தாச்சு, ஒரு பட்டன் மொபைல் பார்த்தாச்சு. இப்போ ரீசெண்டாக லேட்டஸ்ட் மாடலு இது வந்து சாம்சங் A30S. இது டிஸ்பிளே போனது, டிஸ்பிளே பிரித்தாச்சு ஆல்ரெடி. ஸோ A30S சாம்சங்கு இது லேட்டஸ்ட் மாடல். இது எப்படி பிரிக்கிறது, இது ஒன்றுமே இல்லை. ஃப்ளோயரு நான் காமிச்சேன்ல இந்த பிக்சர், இப்போ மறுபடியும் வேணால் பார்த்துக்கோங்க படத்தில். இந்த ஃப்ளோயர் மூலமாக ஹீட் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம ஹீட் பண்ண, நம்மகிட்ட ஃப்ளோயர் இப்போ இல்லாதனால நான் வெளியில் கொடுத்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஹீட் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், ஹீட் பண்ணணும். இதுக்குள்ளே ஸ்க்ரூ இருக்கும், அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு
நம்ம நார்மலாக கழட்ட நான் ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். நார்மலாக ஒப்போ லாக் எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு ஓப்பன்லாம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு மொபைலை ப்ராப்பராக எப்படி ஓப்பன் பண்ணணுங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். புரியலைனா ஏதாவது கமெண்ட்டில் கேளுங்க, சந்தேகம் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். கண்டிப்பாக ஒரு மொபைலை சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக ஒரு ப்ராப்பராக ஒரு மொபைலை கழட்டி பழகணும், இல்லைன்னா கண்டிப்பாக ஏதாவது டேமேஜ் ஆயிடும். ஸோ ட்ரைனிங் எடுங்க, பழைய மொபைல் ஏதாச்சும் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா. பாய்.